குரூப் 4 தேர்வர்களுக்கு வணக்கம். டிஎன்பிசி குரூப் 4 தேர்வர்கள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. கம்யூனிட்டி வைஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா, நான் வந்து இந்த பிசி கேட்டகரி எனக்கு வந்து 187 மார்க் இருக்குது, எஸ்சி கேட்டகரி 165 மார்க் இருக்குது, நான் வந்து பிஎஸ்டபிள்யூ வச்சுருக்கேன், நான் வந்து டிஸ்ட்ரிக்ட் வீடோ, இந்த மாதிரி நிறையா பேர் கேட்டுட்ருக்கேன். செகண்ட் பேஸ் கவுன்சிலிங் வருமா, எப்போது வரும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஸோ அதை பற்றின ஒரு முழு விளக்கத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு புதிய வியூவராக இருக்கீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு எந்த நோட்டிஃபிகேஷனாலும் உடனே வந்து சேரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் புரியும். ஸோ இந்த செகண்ட் பேஸ் கவுன்சிலிங் அப்படிங்கிறது எப்போ வரும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஆல்ரெடி சொன்னது தான். ஃபஸ்ட்டு பேஸ் கவுன்சிலிங் முடிஞ்சு அதில் சீட்ஸ் ஃபில் ஆகலை அப்படின்னாலோ, இல்லை வேக்கன்சி இன்னும் இருக்குது அதிகப்படுத்தியிருக்காங்க அப்படின்னாலோ தான் செகண்ட் பேஸ் கவுன்சிலிங் வரும். ஸோ அந்த செகண்ட் பேஸ் கவுன்சிலிங் யார் யாருக்கெல்லாம் வரதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நம்ம சொல்லியிருக்கோம். ஒரு சில கேட்டகரிக்கு வந்து இந்த செகண்ட் பேஸ் கவுன்சிலிங் வரதுக்கு ரொம்ப அதிகமாக சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அது என்னென்னு பார்த்தோம்னா எஸ்சி, எஸ்டி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா எக்ஸ் சர்வீஸ் மேனு, அப்புறம் ஃபிசிக்கலி டிசபிள்டு, அப்புறம் டிஸ்ட்ரிக்ட் வீடோ, இந்த கணவரால் கைவிடப்பட்டவர்கள். ஸோ இவங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த செகண்ட் பேஸ் கவுன்சிலிங் வரதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்கோம். அதுவுமே வந்து பார்த்தோம்னா அவங்களுக்கு வரதுக்கு ஒரு 40% சான்சஸ் இருக்குது. மற்ற கேட்டகரிக்கு வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, மற்ற நார்மல் கேட்டகரிக்கெலாம் வந்து பார்த்தோன்னா செகண்ட் சிவி லிஸ்ட் வருமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா வரத்துக்கு ஒரு 20% சான்ஸ் இருக்குது. ஆனால் கன்ஃபார்மாக நம்ம எதுவும் சொல்ல முடியாது. அது எப்போ வரும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்குறீங்க. நிறைய பேர் உங்களோட மார்க்கு சொல்லியும் எனக்கு கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி, எலிஜிபிள் இருக்கா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்குறீங்க. ஸோ இந்த மார்க்கு சொல்லி எனக்கு அது வருமா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை நம்மளால் ப்ரிடிக்ட் பண்ணி சொல்ல முடியாது. செகண்ட் பேஸ் கவுன்சிலிங் வந்தால் அது செகண்ட் பேஸ் சிவி வந்து அப்லோட் பண்ண சொல்லும்போது தான் அது நமக்கு தெரியும். அப்போ தான் ப்ரிடிக்ட் பண்ண முடியும். இப்போ எதையும் ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. ஏன்னா ஃபஸ்ட் பேஸ் கவுன்சிலிங்கில் எவ்வளோ பேர் எடுக்கிறாங்க, எவ்வளோ வேகன்சி வந்து இன்னும் ஃபில் ஆகாமல் இருக்க போகுது, எவ்வளோ வேகன்சி இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்கிறது எதுவுமே தெரியாமல் நம்ம அந்த விஷயங்களை சொல்லிட முடியாது. ஸோ அதை பற்றி தெரில. பட் செகண்ட் சிவி எப்போ வரும்னு கேட்குறீங்க. அதுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பேஸ் கவுன்சிலிங் முடிஞ்சிட்டு உடனே தான் இருக்கிற வேகன்சியை பேஸ் பண்ணி செகண்ட் சிவி வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ அதுவுமே இப்போதைக்கு இந்த டேட்டில் தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரிடிக்ட் பண்ணி சொல்ல முடியாது. ஸோ எதுவாக இருந்தாலும் கொஞ்ச நாட்கள் பொறுத்து இருந்தால் பார்க்கணும். ஸோ இந்த சமயத்தில் இந்த ஓஎம்ஆர் ஷீட் எல்லாமே வெளியிடணும். 5 லட்சம் பேர் டிஎன்பிசி தேர்வில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் கேஸ் போட்டாங்க. அதுக்கு உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஸோ பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஓஎம்ஆர் நகலை வந்து வழங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிஎன்பிசி இது என்ன முடிவெடுப்பாங்கன்னு தெரில. ஆல்ரெடி 5 லட்சம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டே வராமல் பாதிக்கப்பட்டிருக்காங்க. நிறைய பேருக்கு மார்க் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணது ரொம்ப அதிகம், ஆனால் ரொம்ப கம்மியான மார்க் வந்திருக்கு. ஸோ இது எல்லாத்துக்குமே தீர்வாக வந்து பார்த்தோம்னா 60 நாள் கழித்து நீங்கள் கிளைம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த 60 நாள் முடிய போகுது. டிஎன்பிசி தரப்புல இருந்து அடுத்து என்ன அப்டேட் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்த்தோம்னா தான் தெரியும். கண்டிப்பாக அந்த 60 நாள் முடிஞ்ச உடனே இதுக்கான குழு போட்டிருக்காங்க. அந்த குழு வந்து ஆராய்ச்சி பண்ணி எந்தெங்க பிழைகள்லாம் ஏதாவது நடந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரிப்போர்ட்டை கண்டிப்பாக சப்மிட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மார்க் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்கிற தேர்வர்களுக்கும் தீர்வு கொடுக்குற விதமாக ஓஎம்ஆர் நகல்களை வந்து பார்த்தோன்னா வெளியிடுவாங்க. அதே போல் ஃபைனல் ஆன்சர்க்கையும் வெளியிடுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. புதிய அப்டேட்கள் மற்றும் புதிய தகவல்கள் ஏதாவது வந்துச்சு அப்படின்னா அடுத்த வீடியோவில் போடுறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அப்டேட்கள் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். நன்றி.